மச்சான் ரூம் வந்துட்டேன்டா. ஆண்டியா சரி உள்ள போடா. டேய் மச்சான் எனக்கு யாருமே தெரியாதுடா. அவனும் எதுவும் கேட்க மாட்டான். நீ போட்டு உள்ள போ. வைஃபை இருக்கும், லேப்டாப் இருக்கும், ஸ்நாக்ஸ் இருக்கும். நீ போட்டு எடுத்து சாப்பிட்டு படம் பாரு என்ன. சரி சரா. சாப்பிட்டீங்களா ப்ரோ? சாப்பிடல ப்ரோ. சாப்பாடு சாப்பிடுங்க. சரி ப்ரோ. ப்ரோ நீங்க மச்சான் அனுப்பிச்சு விட்டான் ப்ரோ. சரி சரி ப்ரோ. ப்ரோ அந்த ஒய்ஃபை பாஸ்வேர்டு கிடைக்குமா? ஒய்ஃபை பாஸ்வேர்ட் பாக்ஸ் பின்னாடி இருக்கும் ப்ரோ. ஒய்ஃபை பாஸ்வேர்டு படம் பார்க்கவா? லேப்டாப் கீழே இருக்கு, ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணி. மச்சான் வெளியே போயிருக்கா என்ன? இங்க தான் மச்சான் ரூம்ல படுத்திருக்கேன். ரூம்ல இருக்கியா? நானும் ரூம்ல தானே இருக்கேன். உன் ஆளை தானும். மச்சான் இங்க தான் கட்டில உட்காந்துருக்கேன். டேய் நம்ம ரூம்ல எதிரா கட்டிலு. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இங்க தான் இருக்காங்க. தங்கமான மனுஷங்க மச்சான். என்ன கவனிப்பு. நல்லவங்களா இவங்களா? டேய் நீ எங்கடா போன? மச்சான் நுழைஞ்சவனே கீழ் வீடு. டேய் நம்ம வீடு மேல் வீடுடா. ப்ரோ டீ சாப்பிடுமா?